कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 कृष्ण कृष्ण
हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद कृष्ण हरे कृष्ण माता जी प्रणाम माता जी हरे कृष्ण हरे कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण माता जी प्रणा माता जी हरे கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க இது ஷேர் பண்ணிடுங்க மாதாஜி அட்டெண்டன்ஸ் ओके माता जी மகாத்மிய படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி படிங்க 12வது அத்தியாயம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்ம புராணத்திலிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதை 12ஆம் அத்தியாயத்தின் மகிமை. சிவபெருமான் கூறினார், எனது அன்பு பார்வதியே, நான் இப்போது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 12ஆம் அத்தியாயத்தின் மகிமைகளை பற்றி கூறப்போகிறேன். தெற்கே கோலாப்பூர் என்ற தலத்தில் பகவான் விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமியின் ஆலயம் உள்ளது. அங்கு அவர் அனைத்து தேவர்களாலும் வழிபடப்படுகிறார். அத்தலம் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற வல்லதாகும். ருத்ரகயாவும் அங்கு அமைந்துள்ளது. ஒரு நாள் ஒரு இளவரசர் அங்கு வந்தார். அவருடைய உடல் பொன்னிறமாகவும் அவருடைய கண்கள் மிக அழகாகவும் இருந்தன. உறுதியான தோள்களும் அகலமான பேழையும் கொண்டிருந்தார் அவர். அவருடைய கரங்கள் உறுதியாகவும் நீளமாகவும் இருந்தன. அவர் கோலாப்பூரை அடைந்ததும் அங்குள்ள மணிகண்ட தீர்த்தத்திற்கு சென்று நீராடிவிட்டு தன்னுடைய மூதாதையர்களுக்கு வழிபாடு செய்தார். பின்பு அங்கிருந்து மகாலட்சுமியின் ஆலயத்திற்கு வந்து லட்சுமி தேவியை வணங்கிவிட்டு பின்வருமாறு பிரார்த்திக்க ஆரம்பித்தார். கருணையின் வடிவமான தேவி, தாங்கள் உலகிலும் அனைவராலும் பூஜிக்கப்படுபவர், அனைத்து நன்மைகளையும் அளிக்கக்கூடியவர், அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் நீங்களே அடைக்கலமாவீர்கள், அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவர், பகவான் அச்சுதருடைய அற்புத சக்தி ஆவீர்கள், பக்தர்களை காப்பவர், பக்தர்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்பவர், பகவானுடைய சேவையில் பக்தர்களை ஈடுபடுத்துபவர், எங்களை போன்ற வேண்ட ஆத்மாக்களை விடுவிக்க வல்லவர். எல்லா புகழும் உங்களுக்கே. தேவியே, உலகங்களையும் காப்பதற்காக தாங்கள் பல விதங்களில் காட்சி தருகிறீர்கள். அம்பிகா, பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, வராகி, மகாலட்சுமி, நரசிம்ஹி, இந்திரி, குமாரி, சண்டிகை, லட்சுமி, சாவித்ரி, சந்திரகலா, ரோஹிணி, பரமேஸ்வரி, எல்லையற்ற புகழுடைய உங்களுக்கு எல்லா புகழும் உரித்தாகுக. என் மீது கருணை காட்டுங்கள். இந்த பிரார்த்தனை கேட்ட மகாலட்சுமி தேவி மிகவும் மகிழ்ந்தார். பின்னர் இளவரசரிடம், உன்னுடைய பிரார்த்தனையால் நான் மிகவும் மகிழ்வுற்றேன், உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள் என்று கூறினார். இளவரசர், உலகங்களின் அன்னையே, என்னுடைய தந்தையான பிரகத்ரதி அஸ்வமேத யாகத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இறந்து விட்டார். அவர் பாதையில் விட்டு சென்ற யாகத்தை நான் முடிக்கலாம் என்று எண்ணினேன். ஆனால் அதற்குள் உலகம் முழுவதும் சுற்றி வந்து புனிதப்படுத்திய யாகத்திற்கான அஸ்வத்தை, குதிரையை யாரோ திருடி விட்டார்கள். குதிரையை தேடும்படி எனது வீரர்களுக்கு உத்தரவிட்டேன். ஆனால் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் நான் உங்களின் உதவியை நாடி வந்துள்ளேன். எனது பிரார்த்தனையால் நீங்கள் மகிழ்வுற்றது உண்மை என்றால் எனது குதிரையை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்று எனக்கு கூறுங்கள். நான் யாகத்தை நல்லபடியாக முடித்து எனது தந்தையின் ஆசையை நிறைவேற்ற எனக்கு உதவுங்கள் என்று கூறினார்.
மகாலட்சுமி, இந்த ஆலயத்தின் வாயிலில் ஒரு உயர்ந்த பிராமணர் இருக்கிறார். அவர் பெயர் சித்த சமாதி. அவர் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவார் என்று கூறினார். மகாலட்சுமியின் பதிலை கேட்ட இளவரசர் உடனடியாக அந்த பிராமணரை சந்தித்து அவரிடம் ஆசை பெற்றார். அவர் முன் கைகூப்பி நின்ற இளவரசரை பார்த்த பிராமணர், தாய் மகாலட்சுமி உன்னை இங்கு அனுப்பி இருக்கிறார், ஆகையால் நான் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். பிராமணர் சில மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பித்தார். அனைத்து தேவர்களும் அவர் முன் தோன்றினர். தேவர்கள் அனைவரும் சித்த சமாதி முன் நின்று அவருடைய ஆணைக்காக காத்திருப்பதை பார்த்த இளவரசருக்கு ஒரே ஆச்சரியம். சித்த சமாதி பேச துவங்கினார். தேவர்களே, அஸ்வமேத யாகத்திற்காக வைக்கப்பட்டிருந்த இந்த இளவரசருடைய குதிரையை நேற்று இரவு இந்திரர் திருடி சென்று விட்டார். நீங்கள் அனைவரும் சென்று அந்த குதிரையை திரும்ப கொண்டு வாருங்கள் என்று தேவர்களுக்கு உத்தரவிட்டார். கண்ணியமிக்கும் நேரத்தில் தேவர்கள் குதிரையுடன் வந்து அதை ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். மிகவும் ஆச்சரியமடைந்த இளவரசர் சித்த சமாதியின் பாதங்களில் விழுந்து, இவ்வளவு சக்தி பெற்ற ஒருவரை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. பிராமணரே, என்னுடைய வேண்டுதலை கேளுங்கள். அசுமேத யாகத்தின் போது திடீரென்று என் தந்தை இறந்து விட்டார். நான் அவரது சடலத்தை பாதுகாத்து வைத்துள்ளேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அவருக்கு மீண்டும் உயிர் அளியுங்கள் என்று கூறினார். சித்த சமாதி உடனே, சரி, உன் தந்தையின் சடலம் இருக்கும் இடத்திற்கு நாம் செல்வோம் என்று கூறினார். அவ்விடத்தை அடைந்ததும் சிறிது நீரை கரத்தில் ஏந்தியவாறு சித்த சமாதி சில மந்திரங்களை உச்சரித்து விட்டு நீரை அரசரின் சடலத்தில் தெளித்தார். நீர் உடலில் பட்டதும் அரசர் உடனே உயிர் பெற்று எழுந்தார். சித்த சமாதியிடம் நீங்கள் யார் என்று வினவினார். உடனே இளவரசர் நடந்தவை அனைத்தையும் கூறினார். இதை கேட்டு மிகவும் ஆச்சரியமடைந்த அரசர் சித்த சமாதியின் பாதங்களில் விழுந்து வணங்கி, இவ்வளவு சக்தி கிடைக்கும் அளவிற்கு தாங்கள் என்ன தவம் செய்தீர்கள் என்று வினவினார். சித்த சமாதி, நான் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 12ஆம் அத்தியாயத்தை படித்து வருகிறேன் என்று கூறினார். இதை கேட்ட அரசரும் இளவரசரும் அந்த பிராமணரிடமிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 12ஆம் அத்தியாயத்தை கற்றார்கள். தினமும் அதை படித்து வந்த அவர்கள் சிறிது காலத்தில் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை வந்து அடைந்தார்கள். அவர்கள் மட்டுமல்லாது மேலும் பலரும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 12ஆம் அத்தியாயத்தை படிப்பதன் மூலமாக வாழ்வின் உன்னத குறிக்கோளான பகவானின் திருப்பாதங்களை சென்று அடைந்தார்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் பிரபு. பிரணாம் பிரபு. யாராவது ஜெய ராதா மாதவா பாடுறீங்களா? தெரியுமா யாருக்காவது பாடல்? ஜெய ராதா மாதவ புஷ்ப மாதாஜி தினமும் பாடுவாங்களே, இந்த பாடல் யாருக்காவது தெரியுமா? தெரியல மாதாஜி. தெரியலையா? ஓகே, லிரிக்ஸ் வேணா நம்ம ஷேர் பண்ணலாம், நாளைக்கு நீங்க பாடலாம். சரிங்க மாதாஜி. சரிங்க. அது சின்ன பாட்டு தான் பிரபு, ஒரு 4 வரி தான், நீங்க பாடலாம், நாளைக்கு பாடுங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஷேர் பண்ணிடலாம். பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. பாடுங்க பிரபு பின்னாடி. ஜெய ராதா மாதவா கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன விரஜ ஜன ரஞ்சன. யமுனா தீரா வனசாரி. ஜெய ராதா மாதவா பிகாரி. ஜெய ராதா பிகாரி. ஹரே கிருஷ்ண. எல்லாரும் பாடுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे नाले कृष्ण पाड़ी माता जी हरे कृष्ण माता जी हरे हरे कृष्ण प्रभु कृष्ण பிரணாம் பிரபு 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 12வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 12வது அத்தியாயம். இதன் தலைப்பு பக்தி யோகம். நம்ம முன்னரே பார்த்தது போல முன்னுரை முதல் நாள் கிளாஸ்ல வகுப்புல பார்த்தது போல 18 அத்தியாயங்களை கொண்டது பகவத்கீதை. அதில் முதல் 6 அத்தியாயம் நமக்கு கர்ம யோகத்தையும், மத்தியில் இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயம் மிகவும் சுவையான ஒன்று பக்தி யோகத்தையும், கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நமக்கு ஞான யோகத்தையும் கொடுப்பதுன்னு பார்த்தோம். ஸோ அதுல இன்னைக்கு அந்த 2வது மத்தியில இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள்ல கடைசி அத்தியாயம் பக்தி யோகம். முன்னேற நம்ம பார்த்தது போல பக்தி யோகமும் புருஷோத்தம யோகமும் 15வது அத்தியாயம் மிகவும் குறைந்த பதங்களை கொண்டது. 20 பதங்கள் தான் இருக்கு, அதுல 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஸோ பக்தி சேவை அல்லது பக்தி யோகம், பக்தி செய்வதன் மூலமாக எப்படி பகவானை அடைவது அப்படின்றத இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? யாராவது பிரணத்தி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ட்ரை பண்ணலாம் பிரபு. தெரியுது மாதாஜி ட்ரை பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிநிதஸ்ய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஸ்லோகாய ஷர்வுதம் லிதம் எனதன்மை ஸ்ரீ குரவே நமக ஸ்ரீ சைதன்ய மனோபீஷம் ஸ்வதாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹயம் ததாதி ஸ்வதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீ யுகசாகரம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம்னி ஸ்ரீ ரூபம் சாக்ஷம் ஷககண ரகுநாதான் விதம் தம்ச ஜீவம் சாத்சவகம் ஷவாதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதம்ச கிருஷ்ண கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தாத ராதா காந்ததா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷ பானுசூதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்ச கல்பதருஷாய ப்ரூப சிந்து துப்ஜ்ய ஏவ சபதி தானாம் பாவனோப்யா வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அதான மாதாஜி? இன்னும் இருக்குங்களா? இன்னும் ஒரு ஸ்லைட், இது மட்டும் வாசிச்சிருங்க. மேல இருந்து வரணுமா மாதாஜி? நமோ பிரம்மண்ய தேவாய ஓ பிரம்மண ஹிதாய சஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ நமக வதந்தியாய கிருஷ்ண பிரேம பிரயா ஹே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நமோ நாம்னே கௌரவத்வே நமஹ குரவே கௌரசந்திராய ராதிகாய ததராய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய ததிபக்தாய நமோ நமஹ. நமஹ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினி நாமினி நமஸ்தே சரஸ்வதே தேவ கௌரவாணி பிரஜராரிணி
निर्वेश्यव विश्वासाय शून्यवादी शून्यवादी पाश्चात्य देशधारिणे देशदारिणे जय जय श्री श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे हरे कृष्ण हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे नाम हरे राम हरे हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण कार्तिकेयन हरे प्रभु कृष्ण की माता जय हरे कृष्ण प्रभु हरे தேங்க்யூ कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண பிரபு हरे कृष्ण நாளைக்கு प्रभु வேற யாரா நாளைக்கு வேற सरी யாராவது माता जी வாசிக்கலாம் ओके தேங்க்யூ माता जी பிரபு ஹரே கிருஷ்ண பிரபு ஹரே थैंक यू கிருஷ்ண माता जी ஸோ நேத்திக்கு நம்ம 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத பார்த்தோம். பிரபஞ்ச வடிவம் அர்ஜுனன் பகவானிடத்தில் நீங்கள் பரபிரமமாக எல்லாரிடத்திலும் வியாபித்திருக்கதை என்னால உணர முடிகின்றது. அதை காணக்கூடிய பக்குவம் அல்லது தகுதி என்னிடம் இருந்தால் எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு கேட்க பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அதை பற்றின விளக்கங்களை கொடுத்து விட்டு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காட்டுறார் அப்படின்னு பார்த்தோம். அதை பார்த்த பிறகு அர்ஜுனனுடைய அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னா அவர் பயந்து போறார். இப்படிப்பட்ட உன்னத திவ்யமான பகவான் கூட நான் வந்து உறவினனாகவும் நண்பனாகவும் தனிமையாக இருக்கும் போதும் மற்றவர்கள் முன்னிலையும் நான் அவரை கேலி செய்திருக்கின்றனே அதற்காக என்னை மன்னியுங்கள் அப்படின்னுட்டு அவரு ரொம்ப மனம் உருகி பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்றார். அதுல வந்து பாத்தீங்கன்னா அநேக கண்கள் அநேக வாய்கள் திவ்யமான ஆபரணங்கள் திவ்யமான மாலைகள் நறுமணம் தவிழக்கூடிய மாலைகளை அணிந்திருக்கிற பகவான் அப்படின்றது இருக்கு. அவருடைய ஒளி ஒருவேளை ஆயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தா மேபி அவருடைய அந்த தேஜஸ்க்கு இணையாகலாம், அந்த பிரகாசத்திற்கு இணையாகலாம் அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல அர்ஜுனன் மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அவருடைய அந்த 4 கை ரூபத்தை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிற அப்படின்றத காட்டி மீண்டும் பகவானிடத்தில் சொல்றார். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிகவும் பயமாக இருக்கின்றது கிருஷ்ணா, நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு. பகவான் பக்தவச்சலன் அர்ஜுனன் பயப்படுவதை பகவான் விரும்பவில்லை. அதனால் அவர் என்ன பண்றார், தன்னுடைய சுயமான அந்த கிருஷ்ணராக 2 கை ரூபத்தில் வருகின்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்ப்பதற்கு தூய பக்தி தேவை அப்படின்றத சொல்லி முடிக்கிறார். அந்த பக்தின்னு சொன்னார் இல்லையா, அந்த பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். பக்தி அல்லது உருவமற்ற தன்மை அதை பத்தின ஒரு விளக்கமும், பக்தியோட அந்த வளர்ச்சியில முன்னேறும் போது என்னென்ன நிலைகள் இருக்கு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நாம ஒரு பக்தனாக மாறணும் அப்படின்னா நம்ம கிட்ட என்னென்ன தகுதிகள் இருக்கு, அதையெல்லாம் எந்த தகுதிகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். யாரு முதல் பதம் வாசிக்க போறீங்க? வாசிங்க. இந்த ஸ்லைடு தெரியும் பாருங்க, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அதத்வதா வாதசோ அத்தியாய பக்தியோக. अथ द्वादशोऽध्यायः भक्तियोग नाम. हरे कृष्ण प्रभु. थैंक यू प्रभु. முதல் பதம் வாசிங்க. ஹரே அர்ஜுன கிருஷ்ண பிரபு வாசிக்கட்டும் மாதாஜி, அடுத்து ஒவ்வொருத்தர வாசிங்க. எஸ் பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்தவாம் பர்யுபாசதே ஏஷாப்யக்ஷரத் அவ்யக்தம் தேஷாம் யோக வித்தமக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. மாதாஜி அடுத்ததுல இருந்து நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இவங்க மட்டும் கரெக்டா ரிப்பீட் ஆகாம எல்லாருக்கும் ஈக்குவல் சான்ஸ் இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் மாதாஜி. ஸோ இங்க அர்ஜுனன் கேட்கிறார், யாரு வந்து மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகின்றார்கள்? உங்ககிட்ட உண்மையான அந்த பக்தி தொண்டு முறையாக பண்றாங்களே அவர்களா, அல்லது உருவம் இல்லை அப்படின்னுட்டு ஒரு சாரார் வந்து பகவானுக்கு உருவம் இல்லை, அவர் வந்து ஒரு அருவமானவர் அப்படின்ட்டு அவருடைய
வழிபாடுல இருக்காங்களே அந்த மாதிரியான மக்களா அப்படின்றத கேட்கிறார். அதற்கு பகவான் என்ன ஆன்சர் பண்றான்னு பார்க்கலாம். வாசிங்க மாதாஜி 2வது பதம். ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेदास्ते मे युक्ततमा मताः. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவருக்குன்னு உண்டான அந்த பிரத்யேகமான உருவம் இருக்கு இல்லையா, தெய்வீகமான திவ்யமான அந்த பிரத்யேகமான உருவத்தின் மீது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த அர்ச்ச விக்கிரகத்தின் மீது திவ்யமான நம்பிக்கை. எப்பவும் பகவான் இருக்கார், அவர் என்னை காத்துக்கொள்வார், அனைத்து தேவர்களுக்கும் மூலம் பகவானே அப்படின்ற அந்த உண்மையான ஞானத்தை கொண்டு மனதை நிலைநிறுத்தி அவர் மேல ஒரு நம்பிக்கையோட எப்பவும் வழிபாட்டுல இருக்கிறாங்க இல்லையா, அந்த பக்தர்கள் அவங்கதான் பக்குவமானவர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றாங்க. 3வது 4வது பதம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஏ மாதாஜி. ஏ ஸ்தலஸ்ரம் இருங்க மாதாஜி, ஏ ஸ்கிரீன் ஒரு நிமிஷம் மாதாஜி. ஏ த்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யு பாஷதே சர்வத்ர கம் அசிந்தமியம் ச கூடஸ்தம் அசலம் துருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சம புத்தைய தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வ பூத ஹிதே ரதக. புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன சொல்ற, அந்த பக்குவமான பக்தர்களும் சரி யோகிகளும் சரி பகவானிடத்துல தான் சரணடைகின்றார்கள். அவர்களுக்கு 2 பேருக்குமே முக்தி கிடைக்குது. ஆனா பக்தன் ரொம்ப ஸ்ரத்தையோட சிறப்பாக ஒரு ஒரு முனைப்போட பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுனால அவங்க பக்குவமானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகிகளும் ரிஷிகளும் எப்படிப்பட்டவர்கள், அதாவது இங்க நம்ம பாக்குறது உருவமே இல்லாத ஒரு தன்மை மீது பற்றோடு அவங்க இருக்காங்க இல்லையா, அது எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானே சொல்றார், படைக்கப்பட்ட அனைத்தும் உயிருள்ள உயிரற்ற அசையும் அசையாத எல்லாத்துலயும் நான் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ஸோ இங்க நம்மளுடைய புலன்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டது. ஏன் அப்படின்னாக்கா, நம்ம இந்த ஜட உலகத்துல 3 குணங்கள்ல இருக்கிறதுனால இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பகவான், தோற்றம் அளிக்காதது, எங்கும் நிறைந்தது, சிந்தனைக்கு எட்டாதது, மாற்றம் இல்லாதது, நிலையானது, இப்படியெல்லாம் சொல்லி பகவானை நம்ம வழிபடணும். அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றார். அந்த பகவானுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சாரார் இருக்காங்க இல்லையா, அந்த அருவவாதிகள், பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த அருவவாதிகள், அவர்களும் பகவான் அடைகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பாவம் எப்படி இருக்குன்னா, பகவான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கார், அவரை நம்மளுடைய சிந்தனைக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர், அந்த பாவத்துல இருக்கிறதுனால அவர்களும் அடைகின்றார்கள் பகவானன்னு பாக்குறோம். 5வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 5வது பதம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபு வாசி. क्लेशो अधिगदर्स्त्य देशाम् अव्यग्दाशब्दसेदाशाम् अव्यग्दहीगदित्युगम् தேவவத்பிர்ஹவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டு உள்ளதோ அவரது
அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகவும் அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ பிரபு. ஸோ அந்த அந்த இந்த மாதிரியான அந்த அருவவாதிகளோட மனம் பார்த்தீங்கன்னா தோன்றாத பரமனின் தோன்றாத அந்த உருவத்தன்மையோட பற்றுதல் கொண்டுள்ளதோ அவங்களுடைய வளர்ச்சி மிகவும் கடினமானது. அதுவும் இந்த கலியுகத்துல புலன்களை கட்டுப்படுத்தி பகவானை ஒருமுகப்படுத்தி பகவான் இல்ல அந்த அந்த ஒளி பிழம்புதான் எல்லாம் அப்படின்ற அந்த உருவமே இல்லாத, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு உருவம் இருக்கிறதுனாலதான் அவருடைய திருப்பாதங்கள் எவ்வளவு அழகா இருக்கு. அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த 3 வளைவுகள், திரிபங்க மூர்த்தி 3 வளைவுகள் கிருஷ்ணருக்கு எப்படி அழகாக இருக்கு. அப்படியே திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் நம்ம அவரை ஒரு அங்குலமாக பகவானை ரசிக்க முடியும். அப்ப உருவமே இல்லாத எப்படி இதெல்லாம் சாத்தியம்? அப்போ அவங்க கடினமாக அவங்க புலன்களை கட்டுப்படுத்தி அதுக்கப்புறம் இந்த யோக பயிற்சி எல்லாம் செய்து கடைசியில பகவானை அடைகின்றார்கள். அவர்களுக்கும் பகவானிடத்தில்தான் முக்தி. ஆனால் அவங்க கையாளுகின்ற அந்த முறை இருக்கு இல்லையா, அது சற்று கடினமானது. ஆனா பக்தர்களுக்கு அப்படி இல்லை. அவங்க புலன்களை கட்டுப்படுத்தணுன்ற அவசியமே இல்லை. அது புலன்களை உயர்ந்த சேவையில் ஈடுபடுத்தும் போது அது தூய்மை அடைகின்றது அப்படின்றத பாக்குறோம். 6வது 7வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண. மாதாஜி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் த்யானந்த உபாசதே தேஷாம் அஹம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மய்யாவேஷித சேதசாம். ஆனால் மொழிபெயர்ப்பு வாசிங்க மாதாஜி. பாதி கட் ஆயிடுச்சு. ஆனாலுங்களா மாதாஜி ஃபர்ஸ்ட்? ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இங்க இருக்கிற அந்த இமேஜ்ல நம்ம பாக்குறோம், இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சி பாத்தீங்கன்னா ஒரு பெரும் கடல். அந்த கடல்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா பகவானிடத்தில் சரணடைவதனால மட்டுமே ஆகும். அவரிடத்துல சரணடைவது மிகவும் எளிதான ஒன்று. அவருடைய நாமம், ரூபம், குணம், லீலைகளை பற்றி எப்பொழுதும் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், நவவித பக்தி தொண்டு பார்த்தோம் நம்ம. சோ அந்த பக்தி தொண்டுல ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா இந்த சம்சார சாகரத்தை எளிதில் கடந்து விட முடியும். சோ அவர் இங்க என்ன சொல்றாருன்னா, எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து முறையாக என்பது பக்தி செலுத்தக்கூடிய அந்த பக்தன் இருக்கா இல்லையா, அந்த பக்தனை நான் இந்த பிறப்பு இறப்பு எனும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுகின்றேன் அப்படின்றத சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8வது பதம். இப்ப அடுத்த இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த பக்தியோட நிலைகள் என்ன, எந்த மாதிரியான பக்தி பண்றாங்க மக்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுல முதலாவதாக இருக்கக்கூடியது அனன்ய பக்தி. அனன்ய பக்தி அப்படின்னாக்கா பகவானிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் அவரிடத்தில் பக்தி தொண்டு செலுத்துவது. எக்ஸாம்பிள் இங்க நம்ம பாக்குறது கோபியர்கள். அவர்களுடைய அன்பாகப்பட்டது கலங்கமற்ற ஒரு அன்பாக இருக்கு. அவங்க என்ன வீட்டுல தயாரித்தாலும் இது பகவானுக்காக முழுமையாக பகவானுடைய முதல் தரமான பக்தர்கள் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் இந்த கோபியர்களும் அவங்க பகவானிடத்துல இருந்து எதிர்பார்ப்பது ஒன்றுமே இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். வாசிக்கிறீங்களா யாராவது? மாதாஜி ட்ரை பண்ணீங்க போன ஸ்லோகத்திலே. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மயி யுத்தியம் நிவேஷய நிவாசிஷ்யசி மயேவ அத உர்த்தவம் ந சம்சய. முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ முழு முதற் கடவுளான என் மீது எப்போ நீ என்னுடைய ஸ்மரணத்துல இருக்கணும். என் மீது மனதை நிலைநிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. அவரிடத்துல என்ன ஒரு ஞானம் இருக்கோ அதே பகவானுக்காக அவங்க ஈடுபடுத்துறாங்க. அப்படி அவங்க செய்யறதுனால எப்பவுமே பகவானிடத்தில் தொடர்ந்து இருக்கிறாங்கன்னு பார்க்கும். அடுத்து சொல்ற
ஓகே, உனக்கு அந்த அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி, தூய பக்தி பண்ணுவது கடினமாக இருக்கா? சரி, இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாரு பகவான். என்னது? சாதனா பக்தி. நம்ம எல்லாருமே சாதகர்கள். நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்காக, இல்லையா? சோ இது வந்து சாதனா பக்தி. 9வது பதம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அதுதான். அப்யா யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. செல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பேடாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸோ எப்போ நம்ம வந்து மனதை பகவானிடத்தில் நிலைநிறுத்த முடியல அப்படின்னாக்கா, நம்ம இந்த சாதன பக்தியை எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய அதுக்குன்னு ஒரு ஒழுக்க விதிமுறைகளை வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு வந்து 4 ஒழுக்க நெறிமுறைகள் இருக்கு. 4 விதமான ஒழுக்க நெறிமுறைகள், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். என்னென்னது 4 ஒழுக்க நெறிமுறைகள் சொல்லுங்க பார்க்கலாம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் யாருக்கு தெரியும்? முதல் கிளாஸ்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சொல்லுங்க மாதாஜி. இன்டாக்சிகேஷன் மாதாஜி. எஸ் மாதாஜி. சூது, சாரி, மது இருக்கக்கூடாது, போதை வஸ்துக்கள் இருக்கக்கூடாது. ஓகே, அடுத்தது கேம்பிளிங். கேம்லிங் இருக்கக்கூடாது, சூதாட்டம் இருக்கக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. மது, அடுத்து மாது, சூது, ம் மீட் ஈட்டிங், எலிசிட். கரெக்ட். இது மது மீட் ஈட்டிங், புலன்களை கண்ட்ரோல் பண்ண. ஆமா, தகாத பாலுறவு இருக்கக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, மது போதைப் பொருட்கள் இருக்கக்கூடாது. கடைசியாக நம்ம பாக்குறது என்னது? நோ கேம்பிளிங், சூது இருக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கணும். 4 அதான் மாதாஜி, ரெகுலேட்டிவ். மது, மாது, சூது, இன்னொன்னு என்ன மாதாஜி? புலால் உண்பதை தவிர்த்தல், ரைட் மாமிசம் மாதாஜி. எடுக்கக்கூடாது ஓகே ப்ரோ. தேங்க்யூ, தேங்க்யூ ப்ரோ. ஸோ தேங்க்யூ மாதாஜி. அது ரொம்ப ரைமிங்கா இருக்கு நீங்க சொன்னது. மது, மாது, சூது, புலால் உண்பதை தவிர்த்தல். ஓகே, ஆமா மாதாஜி. அந்த தேங்க்யூ மாதாஜி. 4, தேங்க்யூ ப்ரோ. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நமக்கு சொல்லியிருக்காரு. ஏபிசிடி. என்ன? ஏ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் என்ன? அசோசியேஷன், பக்தர்களோட சங்கம். பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பகவத்கீதை பாகவதம் வாசிப்பது. சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங், நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எடுப்பது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் டயட், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை மட்டுமே உண்ணுதல். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏபிசிடி பிரபுபாத் கொடுத்திருக்கார். அது இல்லாம 16 மாலைகள் ஜபம் செய்யறது. ரொம்ப சிம்பிளானதுதான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சோ அந்த சாதன பக்தி, இந்த ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். உனக்கு வந்து அனன்ய பக்தி பண்ண முடியல அப்படின்னாக்கா, இந்த ஆன்மீக ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம வந்து ஆஹ் முன்னெடுத்து சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுபடுவோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த பதம் வாசிச்சிட்டீங்களா? யாராவது வாசிச்சிட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பண்ணியாச்சு. பண்ணியாச்சு. ஓகே, ஓகே. 10வது பதம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஒரு ஸ்லோகம் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. எல்லாரும் 10வது. வாசிங்க பிரபு மாதாஜி, எல்லாரும் வாசிங்க. எஸ் மாதாஜி. இப்ப அடுத்து 18 யாருன்னு நாள் பாருங்க. முடியறதுக்குள்ள எல்லாரும் ஒரு தடவை வாசிச்சிடணும் மாதாஜி. माताजी மாதாஜி माताजी வாசிங்க. अप्यासेऽप्यासर्मदो असि मत्कर्म परमो भव ஒரு நிமிஷம். எஸ் மாதாஜி, சாரி மாதாஜி, வாசிங்க. 10வது பதம். வாசிங்க வாசிங்க மாதாஜி. फसलने वासिकर माताजी வாசிங்க. अप्यासेऽप्यस मर्तोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अभिकर्माणि कुर्वान् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ முதல் நிலை வந்து அனன்ய பக்தி அப்படின்னு பார்த்தோம். 2வது நிலை சாதனா பக்தின்னு பார்த்தோம். இந்த 3வது நிலை நிஷ்காம கர்ம யோகம். அதாவது எனக்கு வந்து அப்படி தூய்மையும் கிடையாது, எப்பவும் பகவானையே நினைச்சிட்டு இருக்கணும். கோபியர்களுக்கு வந்து பௌதிகமான எண்ணங்கள் வரவே வராது. எப்பவுமே பகவானுடைய சிந்தனையில இருப்பாங்க. நமக்கு எப்பவாவது ஒரு தடவை தான் பகவானுடைய சிந்தனையில இருப்போம். நமக்குன்னு இல்லை, எனக்கு நான் சொல்லிக்கிறேன்.
ஸோ அப்ப சாதன பக்தி அதுவும் நம்மளால பண்ண முடியல அப்படின்னாக்கா நிஷ்காம கர்ம யோகம். எனக்கு எந்த மாதிரியான திறமைகள் இருக்கின்றதோ அதை முழுக்க முழுக்க பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்துறது. இப்போ ஒருத்தவங்க நல்ல கிளாஸ் எடுக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த கிளாஸ் எடுக்கலாம். ஒருத்தவங்க வந்து நல்ல பூ தொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னாக்கா அவங்க பகவானுக்காக பூ இதெல்லாம் பண்ணலாம். மாலை தொடுக்கிறது இதெல்லாம் பண்ணலாம். ஒருத்தவங்க நல்ல பெயிண்டரா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய அந்த திறமையை பகவானுக்காக அவங்க உபயோகப்படுத்தலாம். நிஷ்காம கர்ம யோகம். என்னால முழுமையாக அவ்வளவு ஒரு தூய்மையான பக்தனாகவும் இருக்க முடியல, சாதனையும் பண்ண முடியல அப்படின்னாக்கா மூன்றாவதான நிலை நிஷ்காம கர்ம யோகம். தனக்கு தெரிந்த என்ன செயல்களை அனைத்தையும் பகவானுக்காக செய்ய முயல்வது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு டெம்பிள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இது. நம்மளுடைய டெம்பிள்ல நிறைய சேவைகள் இருக்கு. திருப்பி நம்மளுடைய இந்த கிளாஸ் எல்லாமே வந்து இலவசமான கிளாஸ் தான். வகுப்புகள் எதுலயும் வந்து நமக்கு சார்ஜ் எல்லாம் கிடையாது. சில சமயம் நமக்கு வீடுகள்ல வந்து நம்ம வீட்டுல வந்து நல்ல காரியங்கள்லாம் இருக்கும். மேபி நீங்க பிறந்த நாள், கல்யாண நாள் இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான தினங்கள்ல நீங்க வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட டெம்பிளோட லிங்க்குக்கு நீங்க பண்ணலாம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட இன்னைக்கு 12வது நாள் வந்துட்டோம். நம்ம டெம்பிள்ல என்ன ரொட்டீன்ன்றதும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுதான். அதுக்காக எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பக்தர்கள் கிளாஸ்ல இருக்கிறதுனால இது பண்ணணும்னு அப்படி இல்லை. ஆனா இது வந்து ஒரு சேவை. நீங்க வந்து ஆஹ் நம்ம எதையுமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்காக உபயோகப்படுத்துறது. இப்ப பார்த்தோம்ல நிஷ்காம கர்மயோ, அன்னைக்கு கூட ஒரு மாதாஜி கேட்டாங்க, கஷ்டப்படுறாங்க வந்து கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு தானம் பண்றோம். அந்த தானம் பண்றது அவங்கள தூய வழியில கொண்டு போகணும். ஸோ நம்ம டெம்பிள்ல நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு வந்து ஆஹ் உணவு வழங்குவதாக இருக்கும், இல்ல பகவானுக்கு நேரடியாக கைங்கரியம் பண்றதாக இருக்கும். எல்லாமே டிரான்ஸ்பரண்டா நமக்கு இருக்கு. எதுவும் இங்க வந்து ஹைட் அண்ட் சீக்கே கிடையாது. அதனால உங்களால முடிந்த சேவையை நம்மளுடைய டெம்பிளுக்கு அனுப்பலாம். நமக்கு வந்து சேவா வந்து ஐ திங்க் 500 ரூபாயில இருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க வந்து அந்த டெம்பிள் லிங்க் நம்ம போடுறோம். எப்பயாவது உங்களுக்கு வந்து பகவானுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும், இல்ல வீட்டுல நல்ல விசேஷங்கள் இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா பண்ணலாம். அது மட்டுமல்ல, வாழ்நாள் சந்தாதாரர் சில சில சமயம் பக்தர்கள் கேட்பாங்க, நீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்கன்னு. அதுக்காக நம்ம இங்க கொடுக்குறோம். வாழ்நாள் சந்தாதாரர் உறுப்பினர் இதையும் இருக்கு. அந்த சர்வீஸும் நமக்கு இருக்கு. ஸோ இந்த லிங்க் நமக்கு ஷேர் பண்ணுவோம். இன்னைக்கு மாதாஜி ஷேர் பண்ணுவாங்க, இல்லைன்னா நாளைக்கு பண்ணுவாங்க. அப்ப நீங்க அதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம். 11வது பதம். இதுவரைக்கும் நம்ம 3 நிலையான பக்தியை பார்த்தோம். இப்ப 11வது பதம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. अदैतत् अप्यशक्तो असि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागம் தத குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது சொந்த செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த பக்திக்கு பெயர் என்ன அப்படின்னாக்கா சகாம கர்ம யோகம். ஓகே, உனக்கு வந்து தூய்மையான பக்தி பண்ண முடியல, அனன்ய பக்தி பண்ண முடியல, சாதனா பக்தி பண்ண முடியல, நிஷ்காம கர்ம யோகமும் பண்ண முடியல அப்படின்னாக்கா இந்த சகாம கர்ம யோகத்தை பத்தி சொல்லியிருக்காரு பகவான். என்ன அப்படின்னாக்கா உன்னுடைய செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய். நான் தான் இதோட உரிமையாளன் அப்படின்றத தியாகம் செய். நான் ஒரு ஜீவாத்மான்றதுல வந்து புரிந்து கொண்டு அதுல நம்ம நிலையாக இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியை செய் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதுதான் சகாம கர்ம யோகம். அடுத்ததாக தியான ஞான யோகம் என்று 2 விதமான யோகங்கள் இருக்கு. 12வது பதம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரேயோ யி ஞானம் அப்யசாத் விஜ்ஞானாத் தியானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பலத்யாகாத் சாந்திர் அனந்தரம். இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியாகம் சிறந்தது. மேலும் தியாகத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு பின்னாடி பௌதீகமா ஓடிட்டே இருக்கோம். திருப்தியே இல்லை நமக்கு. ஏன் அப்படின்னாக்கா இந்த ஆத்மா
ஆன்மீக லோகத்துல ஆன்மீக விஷயத்துல merge ஆன ஒண்ணு. அதனாலதான் இந்த பௌதிகமான விஷயங்கள்ல நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அனன்ய பக்தி பண்ண முடியல, சாதன பக்தி பண்ண முடியல, ஓகே, ஆஹ் நிஷ்காம கர்ம யோகமும் பண்ண முடியல, சகாம கர்ம யோகம் பண்ண முடியல. அட்லீஸ்ட் உன்னுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள், பகவானை பத்தின ஞானத்தை விருத்தி செய்து கொள். அதன் பிறகு அந்த செயல்களை, தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் வந்து சிறந்தது அப்படின்னு பாக்குறாரு. ஞானத்தை விருத்தி செய்யறது ஒரு யோகம், தியான யோகம் என்பது இன்னொரு யோகம். ஸோ அந்த பலன்களை பற்றில்லாம இருக்கணும் அப்படின்றத சொல்றார். ஸோ இங்க நம்ம 6 விதமான பக்தி தொண்டோட நிலையை பார்த்தோம். என்னென்ன 6 விதம்? ஃபர்ஸ்ட் இருக்குது அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய்மையான பக்தி, எடுத்துக்காட்டு நம்முடைய கோபியர்கள். அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்? ஓகே, அனன்ய பக்தி எல்லாம் என்னால பண்ண முடியாதுப்பா, அந்த அளவுக்கு உயர்ந்த சோல் இல்லை அப்படின்னாங்கன்னா ஓகே. அடுத்தது நமக்கு சாதனா பக்தி. சாதனா பக்தி, எஸ். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒழுக்க நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்றது, 16 முறை ஜபம் படிக்கிறது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, பிரசாதம் எடுத்துக்கிறது, கீர்த்தனைகள்ல ஜாயின் பண்ணிக்கிறது, டெம்பிள் போய் மங்களார்த்தி அட்டன் பண்றது, வீட்டுல இருந்தே மங்களார்த்தி அட்டன் பண்றது, வர்ச்ச விக்கிரக வழிபாடு பண்றது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி. மூன்றாவது இருக்கக்கூடியது, ரெண்டுமே என்னால முடியாது அப்படின்னாக்கா நிஷ்காம கர்மயோகம். நமக்கு தெரிந்த அந்த திறமைகளை பகவானுக்காக மட்டுமே உபயோகப்படுத்துவது நிஷ்காம கர்ம யோகம். அதுவும் முடியல அப்படின்னாக்கா சகாம கர்ம யோகம். ஓகே, என்னுடைய டேலண்ட் மூலமாக எனக்கு என்ன கிடைக்குதோ அதுல ஒரு பகுதியை நான் வந்து பகவானுக்காக செலவிடுறது. அதனாலதான் இன்னைக்கு அந்த டெம்பிளோட இது அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம போட்டோம். இது எதுவுமே சாத்தியம் இல்லை அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் பகவானை பத்தின ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அதை நாம நடைமுறையில் தியானத்தின் மூலமாக பழகுகின்றோம் அப்படின்றத பாக்குறோம். அடுத்தது 13, 14வது பதம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण अत्रेष सर्वभूतानां मैत्र करुण एव च निर्ममो निरहंकारा समदुःख सुख क्ष्मी संतुष्ट तदतं यो हि यदात्मा तुष्ट निश्चयः मय्यर्पितो मनोभूति यो मद्भक्ता स मे प्रियः। எவன் ஒருவன் பொறாமல் இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, அகங்காரத்தின் விடுபட்டவனாக, இன்பத் துன்பங்களில் சமநிலையுடனாக, சகித்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாட்டு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு உள்ளானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இங்க பக்தனுடைய குவாலிட்டிஸ பகவான் இங்க சொல்றார். பொறாமை இல்லாதவனாக. நமக்கு இந்த முந்தின அத்தியாயங்கள்ல பார்த்தோம், கிருஷ்ணர் வந்து அர்ஜுன்கிட்ட சொல்றார், நீ என்னுடைய நண்பன், பொறாமை இல்லாதவன்றதுனால உங்ககிட்ட ரகசியமான மிக மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றார். ஸோ பக்தன் பொறாமை இல்லாதவனாக இருக்கணும். எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நான் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். அதை விட்டு அவங்க கிட்ட இது இருக்கே, என்கிட்ட அது இல்லையே, அந்த மாதிரியான குணம் நம்மளை நரகத்திற்குத்தான் இட்டு செல்லும். பௌதிகமாக பார்த்தாலுமே அதுதான் இல்லையா? நிறைய இந்த அநீதிகள்ல சமூக நெறி தவறியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ நமக்கு என்ன இருக்கோ அதை வைத்து நாம திருப்தியாக இருக்கணும், பொறாமை இல்லாதவனாக இருக்கணும், எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா பகவானே வந்து எல்லா ரூபத்திலையும் அவங்க பாக்குறாங்க. ஸோ பகவான் சிரோதகஷா விஷ்ணுவாக எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்றதுனால எல்லாருக்கும், எல்லா உயிர்வாழிகளுக்கும் உற்ற நண்பனாக இருக்கிறது. நான் தான் வந்து அனுபவிக்கிறேன்ற அந்த அந்த மாதிரியான எண்ணங்கள், உரிமை இல்லாதவனாக இருக்கிறது, அகங்காரத்துல இருந்து விடுபட்டு இருக்கிறது. இன்பம் துன்பம் ரொம்ப முக்கியமான ஒன்று. சில சமயம் நமக்கு இன்பம் வரும்போது பயங்கர எக்ஸைட்டட் ஆயிடும், துன்பம் வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடும். இரண்டையும் சரிசமமாக எடுத்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை. நமக்கு வந்து ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாலுமே கூட நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை சகித்து கொள்ள வேண்டும். பக்தனுக்கு உண்டான குவாலிட்டிஸ் இதெல்லாம். உயர்ந்த பக்தர்களோட நிலையில இருக்கும்போதுதான் இதெல்லாம் டெவலப் ஆகும். நம்ம இன்னும் தத்துவ குணத்திலேயே நம்ம நிலைக்கல, அதனாலதான் நமக்கு வந்து கோபம் வருது, ஏன் இப்படி பண்றாங்க. ஸோ சகிப்புத்தன்மையோட எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒன்று. சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம். தனது மனதையும் புத்தியையும் பகவானிடத்தில் நிலைநிறுத்தி
உறுதியோட அவரே முழுமுதற் கடவுள், என்ன ஆனாலும் எனக்கு பகவான் என்னை கைவிட மாட்டார் அப்படின்ற உறுதியோடு பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்கவன் மிகவும் எனக்கு பிரியமானவன். இங்க நம்ம வந்து பாக்குறோம் சுதாமாவோட கதையை பாக்குறோம். சுதாமா என்ன பண்றாரு, குஷேலர் கிருஷ்ணரை வந்து பாக்குறதுக்காக வர்றாரு. 27 பிள்ளைகள் அவருக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க மனைவி சொல்றாங்க, நமக்கு சாப்பாடுக்கு கஷ்டமா இருக்கே, நீங்க உங்களோட நண்பன் சொல்றீங்களா கிருஷ்ணர், அவரை போய் பாருங்க. சுத்தாமா பணத்துக்காக போக விரும்பல, செல்வத்துக்காக போக விரும்பல. ஆனா இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டுனாக்கா கிருஷ்ணரை பார்க்க முடியாது. அதனால அந்த காரணத்தை சொல்லி கொண்டு குஷேலர் என்ன பண்றாரு, ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு கிளம்புறாரு. ஆனா வெறும் கையோட போக கூடாது இல்லையா, அவங்க வீட்டுல அவ்வளவு கஷ்டம். அவங்க மனைவி என்ன பண்றாங்க, ஓடி போய் 2 வீடுகள்ல இருந்து அவுள் வாங்கிட்டு வந்து அதை பேக் பண்றாங்க. பேக் பண்ணி குஷேலர் கிட்ட கொடுத்துருக்காங்க. போற வழியில எல்லாம் குஷேலருக்கு நிறைய கஷ்டங்கள் நடக்குது. ஆனாலும் அதை சமமா எடுத்துட்டு அவருடைய மனம் எப்படி இருக்குன்னா, நான் என்னுடைய கிருஷ்ணனை பார்க்க போறேன்ற ஒரு சந்தோஷத்துல தான் இருக்கு அவருடைய மனம். போன உடனே அவருக்கு வந்து என்ன பண்றாரு, யூஸ்வலா நம்ம பெட் எல்லாம் யாருக்கிட்டையும் பெட்ரூம் வரைக்கும் நம்ம யாரையும் கூட்டிட்டு போக மாட்டோம். ஆனா எங்க கிருஷ்ணர் என்ன பண்றார், குஷேலனை அவரு துயிலக்கூடிய அந்த கட்டில்ல வந்து உட்கார வைக்கிறார். எந்த ஒரு ரோல் எடுத்தாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம அவரை ஃபாலோ பண்ணுவோன்றதுனால. அவர் வந்து ஒரு கிரகஸ்தனாக இருக்கார் இல்லையா கிருஷ்ணர். அவருடைய பட்டத்து ராணிகள் எல்லாரும் பாருங்க அவர் பக்கத்துல இருக்காங்க. பக்தன் வைணவர்களை எப்படி நாம உபசரிக்கணும்ன்றத கிருஷ்ணன் நமக்கு இங்க எடுத்து காட்டுகின்றார். எவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்காங்க எனக்காக. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இங்க பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்களுக்கு வந்து பாத சேவனம் பண்றார். அந்த தண்ணீர் துளியை வந்து வீட்டுல தலையில தெளிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய இந்த கிரகஸ்தன் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு ரொம்ப தெளிவா இங்க எடுத்து காட்டுறார். சுய கட்டுப்பாடோடு இருக்கணும், மனதையும் புத்தியும் நிலைநிறுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட வேணும். ஸோ இது வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி சுதாமாவை வரவேற்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 15வது பதம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, வாசிங்க 15. யஸ்மான்னோத் விஜயதே லோகோ லோகான்னோத் விஜயதே சய ஹர்ஷமர்ஷ பயோத் வேகைர் முக்தோ யச சசமே பிரிய. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு பக்தனுடைய குவாலிட்டிஸ் யாருல எனக்கு பிடிக்குன்றதை இங்க அர்ஜுனன் வந்து சொல்லிட்டு இருக்க. ஸோ இதுல நம்ம கிட்ட என்ன நல்ல குணங்கள் இருக்கு அதை ஸ்ட்ராங்கா சஸ்டெயின் பண்ணிக்கணும். எது கெட்ட குணங்கள் இருக்கு அதை வந்து தெரிந்து கொண்டு அதை விட்டு விடணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஸோ யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருந்துடலாம், ஆனா யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் அடுத்தவங்களோட நம்ம எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். இப்ப நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம தடுக்க முடியாது இல்லையா. யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் இருக்கணும். அது எப்படி சாத்தியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மேல முழுமையான ஒரு அன்போடு இருக்கும்போது யாரும் வந்து அவங்கள தொந்தரவு செய்ய மாட்டாங்க. இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ, அவங்களுடைய இன்பம் துன்பம் பயம் எல்லாத்துலயும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. எதையாவது அவங்க லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அதற்காக வருந்தப்படுறது. இதுக்கு உண்டான கதையை நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். என்ன நடந்தாலும் அதை சமநிலையோட எடுத்துக்கொள்வது. நம்ம வந்து யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கோம், ஆனா நமக்கு யாரும் தொல்லை செய்யாம எப்படி நம்ம இதை பாக்குறது. நம்மளுடைய ஆச்சாரியர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாபா எனக்கு இந்த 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 வரம் கொடுங்க அந்த வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இது பண்ணுவாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுவாருனாக்கா யாரும் அவங்கள தொல்லைப்படுத்த கூடாதுன்றதுக்காக அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு இந்த இந்த ரொம்ப பழைய காலமா இருந்த அந்த கழிவறைக்குள்ள போய் மறைந்து கொள்வாராம். அப்பதான் யாரும் வந்து அவங்கள வந்து பௌதிகமான ஆசைகளை கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு. நம்மளோட ஆச்சரியர்களுடைய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ 16வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி வாசிங்க மாதாஜி, வாசிங்க. அனபேக்ஷ சிஷர் தக்ஷோ உதாசீனோ கத் யுக்தஹ சர்வாரம் பபவரித்யாகி யோமத் பக்த சமே பிரிய. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி
எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபடுபவனாக எவனேனும் பலனுக்காக முயற்சி செய்தவனாக உள்ளானோ எனது செய்யாதவன் முயற்சி செய்யாதவன் முயற்சி செய்யாதது உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க நம்ம பக்தர்களோட குவாலிட்டிஸ் பகவான் நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், என்ன அந்த உறங்குதல், உண்ணுதல், இனப்பெருக்கம் செய்வது, தற்காத்து கொள்ளுதல், அந்த மாதிரியான சாதாரண செயல்களை சார்ந்து இல்லாம உயர்ந்த ஆன்மீக செயல்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. எப்பவும் தூய்மையாக இருப்பாங்க. எப்பெல்லாம் நம்ம தூய்மை அப்படின்னு பேசுறோமோ அப்ப அது புற தூய்மை மற்றும் அகத்தூய்மை. வெளிப்புறத்துல அவங்க பார்க்க ஒரு நல்ல வைஷ்ணவராக இருந்து உள்ள பூரா கசடுகள் இருந்ததுன்னா அது தவறான ஒன்று. ஸோ பக்தனுக்கு உண்டான உள்ளார என்ன இருக்கோ அதை அப்படியே அவர் வெளியிலே ரெசிப்ரோகேட் பண்ணணும். அகத்தூய்மை, புற தூய்மை. நிபுணனாக எந்த ஒரு டாஸ்க் நமக்கு கொடுத்தாலும் கிருஷ்ண பக்தின்ற பேரை சொல்லிட்டு நம்மளுடைய மற்ற பௌதிகமான கடமைகள்ல இருந்து நாம விடுபட முடியாது. நமக்கு என்ன ஃபீல்டுல நம்ம இருக்கோமோ அதுல நம்ம நிபுணனாக, எக்ஸ்பர்ட்டாக, கவலைகள் இல்லாம என்ன நடந்தாலும் சமமா எடுத்துட்டு போகணும். எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு தேவை அப்படின்றதுக்காக மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யாதவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தர்கள் எனக்கு பிரியமானவர்கள். இங்க நம்ம பாக்குறது ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் பகவானுடைய திருநாம உச்சாடனத்தை சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு தேவை அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. எப்போதும் அவங்க இன்பமாக இருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். 17வது பதம் மாதாஜி பிரபுஜி. 17வது பதம். யோ ந ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான் யசமே பிரியஹ. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸோ ஒருபோதும் மகிழ்வதில்லை, துன்பப்படுவதில்லை, புலம்புவதில்லை, ஆசைப்படுவதில்லை. தனக்கு வேணும் அப்படின்றதுக்காக எப்பவும் அந்த பௌதிகமான விஷயத்துல இல்லாம கிடைச்சதை வச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இது அமங்கலம், இது மங்களம் அப்படின்ற அந்த இருமைகளிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இங்க பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ் நம்ம பார்க்கணும். பிரகலாத் மகாராஜோட தந்தையே என்ன பண்றாரு, பிரகலாத் மகாராஜரை கொல்வதற்கு எல்லா வழிமுறைகளும் ஃபாலோ பண்றாரு. யானையை விட்டு மிதிக்க சொல்றாரு, பாம்பை விட்டு கொத்த சொல்றாரு, கொடிய விஷம் கொண்ட பாம்புவை. அதுக்கப்புறம் யானையை கஷ்டப்படுத்தினா யானை பிரகலாத் மகாராஜ கஷ்டப்படுத்தும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க எல்லா ராட்சசர்களும் யானைக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, அவர் ஒரு பெரிய கடல்ல இருந்து மேல இருந்து தூக்கி போடுறாங்க, மலையில இருந்து உருட்டி விடுறாங்க பிரகலாத் மகாராஜர். ஆனாலும் அவர் எதையும் பொருட்படுத்தவே இல்லை. இந்த உடல் பகவான் கொடுத்தது, இது இப்படித்தான் போகணும்னு இருந்துச்சுன்னா அதை யாராலும் மாற்ற முடியாது என்பது போல. சோ அடுத்தது 18, 19வது பதம். சமசௌத்ரஷ ஸ்மித்ரேஷ ததா மானயோ விதோஷ்ண சுகதுஷ்கேஷ சமசங்க விவர்ஜித துல்லிய நிந்தா சுதீர் மௌனி ஏ சந்துஷ்டோ ஏன கேனஷித் அனிகேத இஸ்திர மதிர் பக்திமான் மே பிரியோ நரக. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இங்க நம்ம அம்பரீஷ் மகாராஜருடைய கதையை பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம அந்த கதையை பார்த்திருக்கோம் இல்லையா. அம்பரீஷ் மகாராஜர் அவர் ஒரு சிறந்த பக்தன்ன்றதுனால அந்த அரக்கன் நம்ம கொல்ல வரும்போது கூட அவர் உடனே பகவானிடத்துல தஞ்சம் புரியல. இதுதான் பகவானுடைய என்ன உறுதியாக நம்புறோம். நமக்கு என்ன நடந்தாலும் அது அவருடைய கருணை இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அம்பரீஷ் மகாராஜ் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா,
இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட கடைசி இதா இருந்துச்சுனாக்கா அதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு அதை அப்படியே அப்படியே ஏற்றுக்கொண்டார். மத்தவங்கன்னா உடனே ரொம்ப கிரம்பிள் பண்ணுவாங்கல்ல, இது எப்படியா அது எப்படின்னு. ஆனா அவர் என்ன பண்றார், அப்படியே ஏற்றுக்கொள்கின்றார். ஏன்னா அவருக்கு தெரியும் எது நமக்கு வேண்டும், எது நமக்கு வேண்டாதவை அப்படின்னுட்டு கிருஷ்ணருக்கு. சோ அவரோட உறுதியான நிலைப்பாடோட பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இருமைகள் மெயினா இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜர்கிட்டயே வருவார். துர்வாச முனிவர் வந்து என்ன வந்து இந்த பூதத்திட்ட இருந்து காப்பாத்துன்னு கேட்க, அம்பரீஷ் மகாராஜர் சக்கரத்தாழ்வார் கிட்ட, பூதம் அல்ல சக்கரத்தாழ்வார், ஸோ அவர் சக்கரத்தாழ்வார் கிட்ட பணிவோட வேண்டுகோள் வைக்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வந்து விடுவிக்கப்பட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஸோ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்படாதவர்கள் மிகவும் வந்து எனக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்றது சொல்றார். கடைசி பதம் வாசிங்க. தர்மாந்தம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே அதீவ மே பிரியாஹ. புஷ்டி வாசிருங்க. इति श्रीमद् भगवत गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे भक्ति योगो नाम द्वाचो अध्यायः। हरि ओम। द्वादशो अध्यायः। हरि ओम। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம பக்தர்கள் ஸ்லோகங்கள் வாசிக்கும் போதும் சரி, அல்லது பாடல்கள் தான் வாசிக்கும் போதும் நம்ம மியூட் பண்ணிட்டு நம்ம அவங்க கூடவே பண்ணலாம். அதனால நம்ம ஓகே, நம்ம இதுல கிளாஸ்ல இல்லைன்னு நம்ம வந்து அது ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. இங்க வந்து நம்ம பார்க்கணும், பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து பகவானை அடைவது மட்டும்தான் என்னோட வாழ்நாளோட குறிக்கோள் அப்படின்னு நினைச்சு எவன் ஒருவன் நம்பிக்கையோட தன்னை ஈடுபடுத்துபவர்கள், அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவர். இங்க நம்ம பாக்குறது வில்வமங்கல தாக்கூரர். வில்வமங்கல தாக்கூர் பாத்தீங்கன்னா முந்தைய பிறவில வந்து ஒரு ஒரு வைணவராக இருக்கார். அப்ப அவர் எடுத்துக்கிட்ட சேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு வைணவர்களுக்கு சாப்பாடு போடணும், கோவில் பூஜை பண்ணணும், அந்த மாதிரி. அப்ப என்ன பண்றாரு, ஒரு தடவை அந்த நாட்டோட இளவரசி இறந்து போயிடுறாங்க. அப்ப இந்த இளவரசி சாகுவதற்கு முன்னாடி, மரணத்திற்கு முன்பு தன் தந்தையார் இடத்துல கேட்டிருப்பாங்க, எனக்கு வந்து எல்லா நகைகளையும் போட்டு என்னை வந்து அடக்கம் செய்யணும் அப்படின்னுட்டு. அப்போ இத வந்து விஸ்வநாத் தாக்கூர் முதல் பிறவில நம்ம பாக்குறோம். அவர் வந்து ஒரு சாதாரண மனிதனாக இருந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் பண்ணி போடுறதுதான் அவரோட மெயின் குறிக்கோளா இருக்காரு. அப்ப அந்த சடலத்தின் மேல இருக்கக்கூடிய ஆபரணங்களை பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆசை வருது, இதை வித்தாவது நான் வந்து பக்தர்களுக்கு வந்து உணவளிக்கணும் அப்படின்னுட்டு அந்த செயலை செய்யறதுக்காக போறார். நைட்டு அந்த அந்த ராணி மேல இருக்க நகையை எடுக்கிறதுக்காக போறார், சடலத்தின் மேல. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி கேக்குது, நீ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான நகைகள், அதனாலதான் என் அப்பா கிட்ட சொல்லி நான் போட வச்சிருக்கேன். உனக்கு என்ன இப்ப செல்வம் தானே வேணும், நான் சொல்றேன் இந்த இடத்துல போய் நீ காசு வச்சிருக்க எடுத்துக்கோ அப்படிங்கிறா. இந்த நகையெல்லாம் நீ தொடாதேன்னு. இவரும் அதே மாதிரி போறார் அந்த அரண்மனைக்கு. அவருடைய தந்தை கிட்ட சொல்றார், அந்த இறந்து போனாங்களே இளவரசி, அவங்களோட தந்தை கிட்ட, ராணி வந்து இளவரசி வந்து இந்த இடத்துல செல்வங்கள் வச்சிருக்காங்க, அதே போல அங்க எல்லாமே இருக்கு. அத உடனே அவர் என்ன பண்றாரு, எடுத்துட்டு வந்து மீண்டும் பக்தர்களுக்கு வந்து கைங்கரியம் பண்றாரு. திருப்பி அவர்கிட்ட இருந்த செல்வம் தீர்ந்து போகுது. அப்போ அவருக்கு ஞாபகம் இருந்த அந்த சடலத்தின் மேல அவ்வளவு நகை இருந்துச்சுல்ல அப்படின்னுட்டு போய் என்ன பண்றார், அந்த கோபம் வருது அந்த யக்ஷன் பூதத்துக்கு. அவர் என்ன பண்றாரு, திட்டுறாங்க அவங்க, உன்கிட்ட ஒரு வாக்கு சுத்தமே கிடையாது, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல நீ இந்த நகை எடுக்காதுன்னு சொல்லிட்டு மீண்டும் எடுக்கிறாயே அப்படின்னு. அவர் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அதை எடுத்து பக்தர்களுக்கு வந்து தொண்டு பண்றார். அவர்தான் அடுத்த பிறவில் வில்வமங்கல தாக்கூரராக வருகின்றார். வில்வமங்கல தாக்கூரர் இந்த பிரிவில எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விலை மாது பின்னாடி அவ்வளவு ஒரு மோகம் அவருக்கு. அவன் ஒரு நதி ஓடும், அந்த நதியை கடந்து போய் அந்த விலை மாதுவை பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு வில்வமங்கல தாக்கூருக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப ஒரு தடவை அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தன் பேரண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க வில்வமங்கல தாக்கூருக்கு. அதை கூட அவர் பொருட்படுத்தாம பயங்கர மழை, அதுல அந்த நதியை கடந்து போய் அந்த விலை மாதுவை பாக்குறாங்க. அவங்க பேரு சிந்தாமணி. அவங்க யாரு அப்படின்னாக்கா, அந்த இதுக்கு முந்தைய பிறவில அந்த இளவரசியாக இருந்து இறந்து போனாங்க இல்லையா, அவங்கதான் இந்த பிறவில சிந்தாமணியாக வராங்க. ஏன்னா அவங்க அப்பவே வந்து சாபம் கொடுத்துட்டாங்க,
உனக்கு வந்து வாக்கு சுத்தம் அல்ல, நீ வந்து ரொம்ப ஒழுக்கக்கேடான மனிதனாக கடவ அப்படின்னு அடுத்த பிரிவுலன்னு சொன்னதுனால இந்த பிரிவுல அந்த ஒழுக்கங்கள்லாம் இல்லாம இருக்காரு அவர். அப்ப அந்த சிந்தாமணி வந்து அவர்கிட்ட வந்து நெத்தில அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. இப்ப என் மேல காட்டுறியே இந்த பக்தியில ஒரு பகுதி நீ வந்து பகவானிடத்தில் காட்டியிருந்தா இந்நேரம் உனக்கு வீடு பேர் கிடைச்சிருக்கும், முக்தி கிடைச்சிருக்கும். உன் பெற்றோர்கள் அங்க இறந்திருக்காங்க, அவங்கள கூட பார்க்காம ஒரு சடலத்தை புடிச்சிட்டு அவர் அடுத்த கரைக்கு போறார். போய் அந்த சிந்தாமணியை பாக்குறார். அது வந்து அவருக்கு வந்து கட்டுவாங்க முனி அப்படின்னு ஒரு கதை இருக்கு, அது நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். அது அது வந்து அவருக்கு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அப்ப முடிவு பண்ணாரு, இனி நான் வந்து பகவானுக்கு மட்டும்தான் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னுட்டு அங்க இருந்து வந்துடுறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, அவங்களுடைய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த கிராம தலைவர் இருப்பார்லயே, அவரோட மனைவி ஒரு நாள் அவங்களுக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. அப்ப இவர் வந்து என்னதான் தூய்மையாக இருந்தாலும் அந்த அந்த என்ன என்ன சொல்றது, அந்த ஏற்கனவே இருந்த கெட்ட பழக்க வழக்கங்களோடதுனால எல்லாருக்கும் இவர் மேல ஒரு தவறான அபிப்பிராயமே இருக்கு. அப்ப ஒரு தடவை என்ன பண்றாங்க, அந்த மனைவி அந்த கிராம தலைவர்கிட்ட சொல்றாங்க, இவரெல்லாம் எதுக்கு கூப்பிடுறீங்க, அவரோட பார்வையே சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே அதை இவர் கேட்டுடுறார். கேட்ட உடனே கஷ்டமாயிடுது. அப்ப அந்த அம்மா கிட்ட போய், தாயே உன்கிட்ட அந்த கொண்ட ஊசி இருக்கும்ல, அது இருந்தா கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறார். வாங்கி தன்னுடைய கண்ணை தானே குத்திக்கிறார். குத்திட்ட உடனே இப்ப அந்த திவ்யமான ஞானக்கண் மூலமாக பகவான் கிருஷ்ணரை மட்டுமே அவர் வந்து பார்த்துக்கிட்டே வந்து பாடல்கள்லாம் பாடுறார். இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், வில்வமங்கல தாக்கூரார் பாடல் பாட கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கன்னத்துல கை வச்சுட்டு வந்து கேட்கிறார். ஸோ ரொம்ப இனிமையாக இருக்கும். நம்ம ஒரு தடவை அவர் எழுதின பாடலை வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். யூஸ்வலா தாமோதர மந்திரம் வந்து நம்ம வந்து அந்த பாடல்கள்லாம் பாடுவோம் அப்படின்னு பார்க்கலாம். 4 விதமான குரு சீட பரம்பரை இருந்துச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? அதுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து பகவத்கீதையை நம்மளுடைய சிவபெருமான் கேட்க எடுத்து சென்ற ஆச்சாரியார் அப்படின்றத நம்ம இது பாக்குறோம். அந்த அந்த பரம்பரையில வந்து அவர் தான் வந்து வில்வமங்கல தாக்கூரர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இன்னையோட அத்தியாயத்துல பக்தி பக்தர்கள் வந்து உயர்ந்தவர்களா அல்லது அருவவாதிகள் உயர்ந்தவர்களா, பகவானுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க உயர்ந்தவர்களா அப்படின்றத நம்ம பார்த்தோம். பக்தர்கள் தான் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 நிலைகள்ல பக்தியோட வளர்ச்சியை பார்த்தோம். அனன்ய பக்தி, எதுவுமே எதிர்பார்க்காம கிருஷ்ணரை தவிர்த்து ஒண்ணுமே இல்லை என்னோட வாழ்க்கையில அப்படின்றவங்க. அது பண்ண முடியலன்னா அடுத்தது சாதனா பக்தி, ஒழுக்க நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகம், நம்முடைய திறமைகளை பகவானுக்காக உபயோகப்படுத்துறது. அதுவும் இல்லை அப்படின்னாக்க ஞானம், தியானம் அதெல்லாம் நம்ம பண்ணலாம். சகாம கர்ம யோகம் அதெல்லாம் பண்ணலாம். கிருஷ்ணருக்கு அன்பான பக்தனாகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். ஸோ இதுதான் வந்து வில்வமங்கல தாக்கூரோட கதை நம்ம பார்த்து. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा हरे कृष्णा। மகாலட்சுமி மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் ஆக்கிட்டேன், கொஞ்சம் அந்த லைவ் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே